ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா லவிட்டா எம் சிரப்பு தான். இது எதுக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அலர்ஜி, ஓகேவா? அலர்ஜி ரைனைட்டிஸுக்கு கொடுப்பாங்க, ஓகேவா? குழந்தைகளுக்கு மூக்கில் பார்த்தீங்கன்னா தண்ணியாக ஒழுகுது, மூக்கடைப்பு இருக்குது, அந்த மாதிரி அலர்ஜி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடியதாக இது, ஓகேவா? இதில் என்ன காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா லிவோசெட்ரிசன் 2.5யும் மாட்லுகாசட் 4 mg இருக்குது, ஓகே? ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணுறது இப்போ பாருங்கள். ஃபஸ்ட்டு பாக்ஸை ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பாக்ஸை ஓப்பன் பண்ணி வச்சேன். ஆமாம், நல்லா வெள்ளா ஷேக் பண்ணுங்கள். நல்லா ஷேக் பண்ணுங்கள். ஷேக்னா அந்த குளுக்குறோம் பாரு. இப்போ கேளு, ஷேக்னா என்னன்னு கேளு. நல்லா குளுக்கணும், சரியா? ஸோ நல்லா குளிக்கிட்டு இது என்ன பண்ணணும், மூடி எடுக்கணும். மூடி எடுத்துட்டு ஓப்பன் பண்ணிட்டு நல்லா குளிக்கிட்டு இப்படிதான் ஓப்பன் பண்ணணும். இப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா குளிக்காச்சா, சரியா? இப்போ என்ன பண்ண போகிறோம், ஊற்ற போகிறோம். அப்படியே ஸோ இப்போ எவ்வளோ டோஸ் கொடுப்போம் பார்த்தீங்கன்னா 1.2. டானிக் தெரியும். ஸோ இது என்ன கலரில் இருக்கும் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் தான் இருக்கும், ஓகே? இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2.5 ml ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணோம், குழந்தைகளுக்கு அப்படியே கொடுத்து அனுப்பிச்சுக்கோம். கப்புன்னு அடிக்கும், சரியா? ஒன் ஸ்டைலி தான், ஓகேவா? இந்த சிறப்பு பொறுத்தவரை ஒன் ஸ்டைலி தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ஓகேவா? 24 hours ரிலீஃப் இருக்கும். ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா மிக்சட் ஃப்ரூட் ஃப்ளேவரில் இருக்கும், ஓகேவா? ஸோ டேஸ்ட்டு பொறுத்தவரை குழந்தைய துப்பாது, அப்படியே சாப்பிட்றோம், அந்த மாதிரி இருக்கும், சரியா? ஓகேவா? ரைட்.